ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வித்யா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. தோசை, இட்லி, வெண்பொங்கல் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது சட்னி வந்து பாதாம் வச்சு எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். 15 பாதாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, 5 வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு 5 பல், தேவையான அளவு உப்பு, 2 மிளகாய், கொஞ்சோண்டு புளிப்புக்கு கொஞ்சோண்டு போது, ரொம்ப எடுத்துடாதீங்க. அப்புறம் வந்து தேங்காய் துருவல், அதாவது நான் 5 ஸ்பூன் எடுத்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். இப்போ அந்த சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் தேங்காய், பாதாம், மிளகாய், புளி, அப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா மையாக அரைச்சிடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். மையாக அரைச்சாச்சு. அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறது எப்படின்னு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு 2ஐயும் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்ச பிறகு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் வந்துருச்சு. ஸோ அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இப்போ சட்னியை இதில் ஊற்றிடலாம். இந்த சட்னி வந்து பாதாம் சட்னி வந்து இட்லி, தோசை, வெண்பொங்கல், சப்பாத்திக்கு, ஈவன் சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வடைக்கும் இதை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கட்டாயம் இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறத நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். ஸோ சட்னியில் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.